என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கருத்துரையின் தலைப்பு இனி விவசாயிகளையும் வாழவிடு. தலைப்பு இனி விவசாயிகளையும் வாழவிடு. ஏற்கனவே மெல்ல மெல்ல தூர்ந்து வரும் விவசாயம் அரசுகள் அதற்கு முன்னுரிமை கொடுக்காதது காரணம். ஏற்கனவே மெல்ல மெல்ல தூர்ந்து வரும் விவசாயம் அரசுகள் அதற்கு முன்னுரிமை கொடுக்காதது காரணம். அரசுகள் விவசாயத்தை காக்க வேண்டும் கட்டாயம். விவசாயியிடம் கூடாது பாராமுகம். அரசுகள் விவசாயத்தை காக்க வேண்டும் கட்டாயம். விவசாயிகளிடம் கூடாது பாராமுகம். அரசுகளுக்கும் பூமியை காக்கும் முயற்சிகள் வேண்டும். பூமி இருந்தால்தான் விவசாயம் தோன்றும். அரசுகளுக்கும் பூமியை காக்கும் முயற்சிகள் வேண்டும். பூமி இருந்தால்தான் விவசாயம் தோன்றும். தொடர்ந்து விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். விவசாயிகளின் இன்னல்களிலும் அரசுகள் பங்கேற்க வேண்டும். தொடர்ந்து விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். விவசாயிகளின் இன்னல்களிலும் அரசுகள் பங்கேற்க வேண்டும். முதலாளி வர்க்கம் பணமே அதன் நோக்கம். பணம் இருந்தால் உலகில் எதுவும் நடக்கும். முதலாளி வர்க்கம் பணமே அதன் நோக்கம். பணம் இருந்தால் உலகில் எதுவும் நடக்கும். இணங்கி விடுகிறது அரசுகள் இதற்கும். ஆனால் பூமியை சிதைப்பது எதிராய் மாறும் எதிர்காலத்திற்கும். இணங்கி விடுகிறது அரசுகள் இதற்கும். ஆனால் பூமியை சிதைப்பது எதிராய் மாறும் எதிர்காலத்திற்கும். தயவு செய்து பூமியை சிதைக்கவும் வேண்டாம். பூமியில் ரசாயனங்களின் விதைகளை விதைக்கவும் வேண்டாம். தயவு செய்து பூமியை சிதைக்கவும் வேண்டாம். பூமியில் விஷ ரசாயனங்களை விதைக்கவும் வேண்டாம். பூமியில் இயற்கை வளங்களை வளரவிடு. இனி விவசாயிகளையும் வாழவிடு. பூமியில் இயற்கை வளங்களை வளரவிடு. இனி விவசாயிகளையும் வாழவிடு என்று அரசுக்கு ஒரு கோரிக்கையாய் என்னுடைய வேண்டுகோளை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.